தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை அறிக்கை. கடந்த 24 மணி நேரத்திற்கான வானிலை தொகுப்பு. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. காரைக்கால் பகுதிகளில் மிக லேசான மழை பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் வறண்ட வானிலை நிலவியது. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழை அளவு சென்டிமீட்டரில். கோமுகி அணை, பொதுப்பணித்துறை, கள்ளக்குறிச்சி 7 சென்டிமீட்டர், சித்தம்பட்டி, மதுரை 6 சென்டிமீட்டர், தனிமங்கலம், மதுரை, கும்பகோணம், தஞ்சாவூர், காட்டுமயிலூர், கடலூர், மேலூர், மதுரை, மேட்டுப்பட்டி, மதுரை, தல்லாகுளம், மதுரை, கொடைக்கானல், திண்டுக்கல் தலா 5, கமுதி, ராமநாதபுரம், கிழாநிலை, புதுக்கோட்டை, சிங்கம்புணரி, சிவகங்கை, உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, வம்பன் KVKAWS, புதுக்கோட்டை, திருப்பத்தூர், சிவகங்கை, காரைக்குடி, சிவகங்கை தலா 4 சென்டிமீட்டர், தேவக்கோட்டை, சிவகங்கை, மதுரை தெற்கு, பார்வூர், நீலகிரி, திருவிடைமருதூர், தஞ்சாவூர், கொடைக்கானல், படகு குழாம், திண்டுக்கல், திருமயம், புதுக்கோட்டை, கள்ளிக்குடி, மதுரை, மஞ்சளாறு, தஞ்சாவூர், சத்தியார், மதுரை, தொண்டி, ராமநாதபுரம், இடையப்பட்டி, மதுரை, வில்லிமலை எஸ்டேட், நீலகிரி, ஏற்காடு, சேலம் தலா 3 சென்டிமீட்டர். அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக ஆகஸ்ட் 9, 2023 தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஆகஸ்ட் 10, 2023 மற்றும் ஆகஸ்ட் 11, 2023 தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 12, 2023 முதல் ஆகஸ்ட் 15, 2023 வரை தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை ஆகஸ்ட் 9, 2023 மற்றும் ஆகஸ்ட் 10, 2023 தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 38 டிகிரி முதல் 40 டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும். ஓரிரு இடங்களில் இயல்பிலிருந்து 2 முதல் 4 வரை டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும். அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் இருக்கும் பொழுது வெப்ப அழுத்தம் ஹீட் ஸ்ட்ரெஸ் காரணமாக அசௌகரியம் ஏற்படலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 37 முதல் 38 வரை டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸை ஒட்டியே இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகள் ஆகஸ்ட் 9, 2023 மற்றும் ஆகஸ்ட் 10, 2023 தென்தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளிக்காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். வங்கக்கடல் பகுதிகள் எச்சரிக்கை ஏதுமில்லை. அரபிக்கடல் பகுதிகள் எச்சரிக்கை ஏதுமில்லை. மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாமென்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.